இன்றைக்கி தலைவன் ஒரு கோளாறு கொடுத்தான், லாஸ்ட்டு சொல்கிறேன். நம்ம கேஜ் அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷீட்லாம் கழட்டியாச்சுங்க. ஏன்னா மழை பெய்ய ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மழை வந்து கொஞ்சம் நிறையா பெய்யுது. ஷீட்டு போட்டாச்சுன்னா அப்புறம் கழட்டி பெயிண்ட் அடிக்க ரொம்ப கஷ்டமாயிடும். சரி ஏற்றும் போதே நம்ம பெயிண்ட் அடிச்சுட்டு எதிராக சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்ட் அடிச்சாச்சு. இந்த மழையை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறோன்னு பார்க்குறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கேஜில் இந்த ஃப்ளக்ஸ் வந்து போடுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது என்ன காரணம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து சொல்கிறேன் டீட்டெயிலாக. ஏன்னா பெரிய காரணம் இருக்குது. நம்மள்ட்ட நிறையா ரீப்பர்லாம் இருந்தது. ஏன்னா புறா உள்ளே நிற்கவும் சிரமமாக இருக்குது. இந்த ரீப்பர் வச்சு எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புறா உள்ளே நிற்கிறதுக்கு குறுக்கு ரீப்பர்லாம் வந்து கொஞ்சம் நிறையாவே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். எக்ஸ்டெண்டும் ஸ்ட்ராங்காகவும் பண்ணி வச்சுருக்கேன். புறா ரெண்டா விழுவாதமாரி. கடைசியில் அவன் என்ன கோளாறு பண்ணான்னு சொல்கிறேன் பாருங்கள். புறாவுக்கு நாங்கள் ஹேண்ட் ஃபீடிங் கொடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இவன் தைரியமாக போய் உட்காந்து கொடுக்கவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்படின்னே தெரில. நமக்கு மேலே வந்து புறா மேலே அவ்வளோ லவ்வபுளாக இருக்காங்க. இவனை மாரி உங்கள் வீட்டில் யாரும் குட்டீஸ் இருக்காங்களா?